வணக்கம். வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு பியூட்டி பார்லர் வேலூரில் கனிஷ் பியூட்டி பார்லர் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த பியூட்டி பார்லரோட ஹெட் அந்த ஓனர் அந்த ப்ரொப்ரேட்டர் தான் இன்டர்வியூ பண்ணோம். திடீர்னு தோணுச்சு இங்கே ஒர்க் பண்ணுற அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத. கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்மாஸ்பியர் இருந்ததுனால. காரணம் என்னென்னா இவங்க ஒரு ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜ் கேம்பில் இருந்து இங்கே வந்து படிச்சுட்டு இங்கே ஒர்க் பண்ணுறாங்க பார்ட் டைம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரெக்கார்ட். வணக்கம். வணக்கம். உங்களுக்கு ஸ்ரீலங்காவில் இருந்தது ஞாபகம் இருக்கா? இல்லை இல்லை. யார் இங்கே வந்தது? எங்கள் அம்மா மேரேஜ் ஆகி இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் இங்கே தான் பிறந்தோம், இங்கே தான் வளர்ந்தோம். எத்தனை பேர் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் நாங்கள் 3 பேர். ஒரு அண்ணா, ஒரு அக்கா, அப்புறம் நான். அம்மா என்ன பண்ணுறாங்க? அம்மா டைலரிங் வீட்டிலேயே தைக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃப். ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கும்போதே டெய்லரிங்? ஆமாம் ஆமாம், அங்கே இருக்கும்போதே. சூப்பர். இப்போது கவர்மெண்ட்ஸ் அங்கே இருக்கிற ரெஃப்யூஜ் கேம்பில் இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதாவது படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அதே மாதிரி ஃபுட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், தங்குற இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுறோம், அந்த மாதிரி என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க பேசிக்காக அடிப்படையாக? பேசிக்காக தண்ணி, கரண்ட் பில் அந்த மாதிரி அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஸோ இந்த சாப்பாடு அந்த இதில் கொடுப்பாங்கள்ல, ரேஷனில் கொடுக்குற அதில் வந்து பாதி கம்மி பண்ணுறாங்க. அவ்வளோதான். ஸோ இப்போ உங்களுக்கு வெளியே போய் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கோ வேலைக்கு போகிறதுக்கோ சுதந்திரம் இருக்குல்ல? அதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. இப்போ அண்ணா என்ன பண்ணுறாரு? அண்ணா வந்து இப்போது எம்காம் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ நீங்கள் படிக்க போகிறீங்களா ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ, அங்கே வந்து உங்களுக்குன்னு ஏதாவது ரிசர்வேஷனோ அல்லது ஸ்காலர்ஷிப் அந்த மாதிரி இருக்குதா? இல்லை மோஸ்ட்லி அங்கே வந்து என்ன கேஸ்ட்டுன்னு கேட்குறாங்க. ஸோ கேஸ்ட்டு இல்லாதனால ரொம்ப அலைய விடுறாங்க. கேஸ்ட் இல்லை எப்படி சேர்த்துக்கிறது அந்த மாதிரி கேட்குறாங்க. தனியாக பார்க்குறாங்க. ஓ இவங்கன்னா ஒரு மாதிரி, இவங்கன்னா ஒரு மாதிரி, அந்த மாதிரி தனியாக பார்க்குறாங்க. இப்போது உங்களுக்கு நார்மலாக இப்போ அங்கே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமா? இல்லை இப்போ அம்மாவே டெய்லரிங் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா, அவங்களுக்கு உங்கள் கேம்பில் இருக்கிறவங்க மட்டும்தான் துணி கொடுக்குறாங்களா இல்லை வெளியே இருந்து வந்து மற்றவங்களும் கொடுப்பாங்களா? இல்லை அம்மா கிட்ட உள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஸோ உள்ளே இருக்கிறவங்க மட்டும் கொடுத்தா அவ்வளோ அவங்களுக்கு வேலை கிடைக்குமா? ஏன்னா அவங்களே கொஞ்சம் உள்ளவே நிறைய பேர் டைலரிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வளமையாக கொடுக்குறவங்க மட்டும் கொடுத்துட்ருப்பாங்க. எக்ஸ்ட்ராஸ் யாருனா வந்தால் கொடுப்பாங்க, அதோட அவ்வளோதான். இப்போ அவங்க டெய்லரிங் பண்ணுற அந்த காசு உங்களுக்கு போதுமானதாக இருக்கா? இல்லை, பத்தலை. வாடகை இல்லை, எலக்ட்ரிசிட்டி பில் கிடையாது, ஃபுட்டு ரேஷனில் போடுறாங்க, பட் இருந்தாலும் அது பத்தலை. படிக்கிறதுக்கு மற்ற செலவுகளுக்கெல்லாம் காணாது, பத்தலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி வெளியே வந்து என்ன ரீசனுக்காக வெளியே வந்து படிக்கணும் அல்லது இந்த பியூட்டிஷியன் ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு எதுக்காக தோணுச்சு? என்ன காரணம்? இல்லை, நான் காலேஜ் தான் போயிட்டு இருந்தேன். காலேஜ் போயிட்டு ஜாப் பண்ணலாமேன்னு நிறைய இடம் போனேன். ஸோ எங்கேயும் செட் ஆகலை. இங்கே வந்த மேம் கிட்ட கேட்டேன், கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இல்லை நீ ஆஃப்டர்நூன் மேலேயே வாமா கற்றுக்கோமான்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் இதாக இருந்துச்சு, பூஸ்டாக இருந்துச்சு. அதோட ஸோ அங்கே வந்து காலேஜ் போகிறது, ஆஃப்டர்நூன் மேலே வர்றது, அந்த மாதிரி. இப்போது நீங்கள் ஒரு வேலைக்கு போகலான்னு ஒரு தோணி இருந்துக்கும்போது உங்களுக்கு நிறைய தோணிருக்கும்ல, வேறு வேலைக்கு போயிருக்கலாம், ஒரு டெய்லரிங் போயிருக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிருக்கலாம், அப்படிலாம் தோணிருக்கும்ல. பட் அதுக்கு பதிலாக உங்களுக்கு பியூட்டி பார்லர் அதுக்கு போகணுன்னு எப்படி தோணுச்சு? இல்லை, ஒவ்வொரு பிளேஸ்லையும் ஒவ்வொரு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. இங்கே வந்தோடனே மேம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுனாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லி. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அவங்க இப்படிலாம் பேசுவாங்கன்னு. வந்து ஃபர்ஸ்ட் டேவே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் 2 days அப்புறமாவே நான் வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் இங்கே கற்றுக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்டாக தான் வந்தீங்க? ஆமாம். என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க? எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. த்ரெட்டிங்லேருந்து, ஹெட் மசாஜ்லேருந்து, ஃபுட் மசாஜ்லேருந்து எல்லாமே பார்த்து மெதுவாக சொல்லி கொடுத்தாங்க. தெரியலன்னா கூட பெருசாக. ஃபீஸ் எவ்வளோ வாங்கினாங்க? ஃபீஸ் கம்மி பண்ணாங்க. மற்றவங்கள்ட்ட வாங்குறத விட என்கிட்ட கம்மி தான் பண்ணாங்க. ரொம்ப கம்மி பண்ணாங்க. ரொம்ப. பட் ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி தராங்க. இல்லை உங்களுக்கு இப்படி, உங்களுக்கு இப்படின்லாம் இல்லை. அவங்களுக்கு என்ன எடுத்தாங்களோ அதே எனக்கும் டீச் பண்ணாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு 100% கான்ஃபிடென்ட் இருக்கா? இருக்கு. இப்போவும் ட்ரைனிங்கில் இருக்கீங்களா, வேலைக்கு வந்தாச்சா?
இல்லை இப்போ ட்ரைனிங் போயிட்டு இருக்கு, ஜாப் வேணும்னாலும் மேம் போட்டு தருவாங்க. ஃப்யூச்சரில் உங்களோட பிளான் என்ன வரும்? ஃப்யூச்சரில் பிளான் வேலை செய்கிறது தான். இப்போது எங்களால் இப்படி பார்லர் வைக்க இயலாது. வைக்க போனால் நிறைய வேணும், இடம் வேணும், ரெஜிஸ்டர் பண்ண இயலாது, ஒரு ஆள் வச்சு ஒரு ஆள் பண்ணணும். ஸோ அது ரொம்ப ரிஸ்க்குன்றனால ஜாபுக்கே போவேன். இப்போ சமீபத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து உங்களை வந்து இந்த அகதியிலிருந்து எடுத்துட்டு உங்களுக்கு இந்த இந்திய குடியுரிமை கொடுக்கறதுக்காக சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லி பண்ணாங்க, சொன்னாங்க. ஆனால் அது இல்லை சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ எங்களை ஏற்றுறதா, இலங்கைக்கு ஏற்றுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. மறுபடியும் வீடு கட்டித்தானேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் ரெட்டை பேச்சாக இருக்கிறனால ஒன்றும் ஏற்றுக்க தெளிவில்லை, தெரியல. சூப்பர். இப்போ உங்கள் மேடத்துக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? எங்கள் மேடத்துக்கு ரொம்ப தேங்க்ஸ் தான் சொல்லுவேன் நான். ஸோ நீங்கள் என்ன நினச்சாலும் மேடமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பியூட்டி கிளப் மூலமாக உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ டெஃபினட்டாக பண்ணுவோம். ஓகே, ஆல் தி பெஸ்ட், கங்க்ராச்சுலேஷன். தேங்க்யூ. தேங்க்யூ.